Come back to Spark with Aya. Today we are going to learn conversation exercise. இங்கு இப்போ கலா மாலா இருவர் பேசிக்கொள்கிறார்கள். They are friends. கலா speaks with மாலா. Hello, how is everything? How is everything என்பது பதிலாக அந்த ஐ இல்லை பாருங்க இங்கே. How's everything? எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு என்று கேட்கிறாள். மாலா சொல்கிறாள், ஃபைன், தேங்க்ஸ், நன்றாக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு ஹவுஸ் எவ்ரி திங் என்று கேட்டதற்கு பதிலாக ஒரு மரியாதை நிமித்தமாக தேங்க்ஸ், நன்றி என்று சொல்கிறார் மாலா. பிறகு மாலாவானவள் வாட் அபவுட் யூ, உன்னை பற்றி சொல்லு என்று கேட்கும்போது அதற்கு கலா ரிப்ளைஸ் ஜஸ்ட் ஃபைன், ஏதோ இருக்கேன், ஜஸ்ட் ஃபைன். வாட்ஸ் நியூ, ஏதாவது செய்தி இருக்கா, புதுசாக ஏதாவது இருக்கா என்று கலா மாலாவை பார்த்து கேட்கிறாள். உடனே மாலா நத்திங் நியூ என்று சொல்லுகிறாள். மீண்டும் கவனிக்க, கலா ஹலோ, ஹவுஸ் எவ்ரி திங், மாலா ஃபைன், தேங்க்ஸ், வாட் அபவுட் யூ, கலா ரிப்ளைஸ் ஜஸ்ட் ஃபைன், வாட்ஸ் நியூ, என்ன புதிதாக இருக்கிறது, ஏதேனும் செய்தி இருக்கிறதா, மாலா நத்திங் நியூ, சொல்லுவதற்கு எதுவும் புதியதாக இல்லை என்று சொல்கிறார்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கலா மாலா என்று இருவர்கள் பேசிக்கொள்ளும் பொழுது ஒருவர் கேள்வி கேட்க மற்றொருவர் பதில் சொல்கிறார். அவர்கள் எவ்வாறு கேள்வி கேட்கிறார்கள் என்பதையும் அதற்கு பதில் எவ்வாறு வருகிறது என்பதையும் நீங்கள் பின்வரும் கான்வர்சேஷனில் எல்லாத்துலேயும் கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், கலா ஹலோ, ஹவ் இஸ் எவ்ரி திங், மாலா ரிப்ளைஸ் ஃபைன், தேங்க்ஸ், வாட் அபவுட் யூ, கலா says just fine, what's new, மாலா replies nothing new. அடுத்த கான்வர்சேஷனை இப்பொழுது பார்ப்போம். Let us see another conversation. Charles and Samson are friends. Charles and Samson are friends. Charles speaks with Samson. I am pleased to meet you. I am என்பதற்கு பதிலாக I am என்று சொல்ல வேண்டும். I am pleased to meet you. உன்னை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குப்பா. ஐ எம் சாட்டிஸ்ஃபைடு டு மீட் யூ. இங்கே டு மீட் என்பது இன்ஃபினிட்டிவ். மீட் என்றால் சந்தித்தல், டூனாக்க கூ, அதாவது ப்ரிபோசிஷன், சந்திப்பதற்கு என்றால் இது இன்ஃபினிட்டிவ். ஐ எம் ப்ளீஸ்டு டு மீட் யூ, நான் உன்னை சந்திப்பதற்கு சந்தோஷப்படுகிறேன் என்று சார்லஸ் சொல்கிறார். அதற்கு சாம்சன், அஃப்கோர்ஸ், நீ சொல்கிறது ரைட்டு தான்பா, எனக்கும் அப்படி தான். என்ன அஃப்கோர்ஸ்னால் என்ன அர்த்தம்னா, நீ சொல்லுவதை அப்படியே நானும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பொருள். அஃப்கோர்ஸ் த ப்ளஸர் இஸ் மைன், எனக்கும் அதே சந்தோஷம். த ப்ளஸர் இஸ் மைன் ஆல்சோ. மைன் என்பது பொசசிவ் ப்ரொனவுன். நெக்ஸ்ட் மைன், அதுக்கு அல்லது த ப்ளஸர் இஸ் மைன் என்று சொல்வதற்கு பதிலாக அஃப்கோர்ஸ் வித் கிரேட் ப்ளஸர், மிகுந்த சந்தோஷத்தோடு என்றும் சொல்லிக்கொள்ளலாம். அதுக்காக தான் அதை நான் அடைப்பு குறிக்கிலே போட்டுக்கிறேன். நீங்கள் த ப்ளஸர் இஸ் மைன் என்று சொல்வதற்கு பதிலாக அஃப்கோர்ஸ் வித் ப்ளஸர், வித் கிரேட் ப்ளஸர் என்று சொல்லலாம். அடுத்து சார்லஸ் சொல்லுகிறார், ஐ ஹவ் ஹேட் ஃப்ரம் எட்வின், ஐ ஹவ் ஹேட் ஃப்ரம் எட்வின். இங்கே அபவுட் யூ ஆஃபன், ஐ ஹேட் ஃப்ரம் எட்வின் அபவுட் யூ ஆஃபன். இங்கு ஒரு அப்போஸ்ட்ரோபி இருக்கிறது. இங்கே இரு எழுத்துக்கள் இல்லை, HA. இந்த HA எழுத்துக்கள் இல்லாதனால் ஐ போட்டு அப்போஸ்ட்ரோபி போட்டு வின்னு போட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக ஐ ஹாவ் ஹேட் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். ஹியர் HEAR அப்படிங்கிறது V1 ஃபார்ம், ஹேட் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ் V2 ஃபார்ம், அடுத்த ஹேடுங்கிறது பாஸ்ட் டு பார்ட்டிசிபிள் V3 ஃபார்ம். இந்த இடத்துல V1ங்கிறது ஹியர், V2ங்கிறது ஹேட், V3ங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஹேட். I have had from Edwin, from preposition. எட்வினிடம் இருந்து எப்பொழுதுமே ப்ரிபோசிஷன் பெயர் சொல்லுக்கு முன்னால் தான் வரும். ஃப்ரம் எட்வின் எபவுட் யூ, எபவுட்னா பற்றி, எபவுட்னும் ப்ரிபோசிஷன் தான். எபவுட் பற்றி, யூ ஆஃபன், அதாவது உன்னை பற்றி, எபவுட் யூ உன்னை பற்றி, ஆஃபன் அடிக்கடி. ஆக சார்லஸ் சொல்லுகிறார், ஐ ஹவ் ஹேர்ட் ஃப்ரம் எட்வின் அபவுட் யூ ஆஃபன்,
உன்னை பற்றி அடிக்கடி எட்வின் வந்து சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று கேள்விப்பட்டு இருக்கிறேன், அதான் ஹாவ் ஹேடு என்று சார்லஸ் சொல்கிறார். உடனே சாம்சன், ஒன்லி குட் திங்ஸ் ஐ ஹோப்பு. அவர் என்னை பற்றி நல்லா தான் சொல்லியிருப்பான், அவன் என் ஃப்ரெண்டு இல்லை, ஒன்லி குட் திங்ஸ் தான் சொல்லியிருப்பான், அதான் என்னை பற்றி கெடுதலாக எதுவும் சொல்லியிருக்க மாட்டான், நல்லது தான் சொல்லியிருப்பான். ஐ ஹோப் என நம்புகிறேன், ஐ ஹோப் நான் நம்புகிறேன் என்று சொல்கிறார். இங்கே எதுவுமே பாருங்கள் வினா இல்லை, எல்லாமே வந்து வினாவாகவே இல்லை பாருங்கள், கொஸ்டின்ஸ் இல்லை. சாதாரணமாக தே ஆர் ஸ்பீக்கிங் வித் ஈச் அதர், ஒருவரோடு ஒருவராக பேசிக்கொள்கிறார்கள். சார்லஸ், ஐ எம் ப்ளீஸ்ட் டு மீட் யூ. சாம்சன், அஃப்கோர்ஸ் தி ப்ளஸர் இஸ் மைன். இங்கே வித் ப்ளஸரும் சொல்லலாம், வித் கிரேட் ப்ளஸரும் சொல்லலாம். சார்ல்ஸ், ஐ ஹவ் ஹர்ட் ஃப்ரம் எட்வின் அபவுட் யூ ஆஃபன். சாம்சன், only good things I hope. So far we have seen 2 conversations. Let us see other conversations in the next class. Thank you very much. Please share it, comment it and like it. Subscribe it. Thank you very much.